Hi friends, வணக்கம். PMS Soundz viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, கோரமண்டல் ரயில் விபத்து அது எப்படி நடந்தது, அது மட்டும் இல்லை அந்த விபத்தில் ஏற்படுத்திய பைலட் என்று சொல்லக்கூடிய அந்த குணாநிதி மெஹந்தியை பற்றி, அவர் குடும்பத்தை பற்றி, அவங்க வெளியிட்ட கருத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரயில் விபத்தை குறித்து எஃப்ஐஆரில் என்னென்ன தண்டனை பிரிவுகளை பதிவு செஞ்சுருக்காங்க, எப்படி மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை பற்றி சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல்ல வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ண கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நான் உங்கள் பிஎம்எஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒடிசா மாநிலத்தில் நடந்த கோர ரயில் விபத்து 300க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தே போனாங்க. இதுதான் இந்தியாவிலே மிக கொடூரமாக மோசமாக நடந்த ரயில் விபத்தாக பார்க்கப்படுது. இந்த கோரமண்டல் ரயிலை இயக்கிய பைலட்டை பற்றியும் அவரை குடும்பத்தை பற்றியும் சில மோசமான தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா அருகே உள்ள ஷமாரியில் இருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த 2ஆம் தேதி கோரமண்டல் ரயில் எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் பார்த்திங்கன்னா ஒடிசா மாநிலத்தில், அதாவது பஹானா என்ற இடத்தில் சரக்கு வண்டியில் மீது மோதி கோர விபத்தை ஏற்படுத்தியது. இதுதான் உலகத்திலே மறக்க முடியாத மிக கொடூரமான மோசமான விபத்தாக பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருந்த சில நிமிடங்கள் கழித்து பெங்களூரில் இருந்து வந்த ஹவுரா ரயில்கள் மற்றும் 3 ரயில்கள் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து இந்த ரயில்கள் மீது மோதி மிக மோசமான கோர விபத்தை ஏற்படுத்தியது. இதனால் பார்த்திங்கன்னா 3 ரயில்களுமே தடம் புரண்டு, தண்டவாளத்திலிருந்து தடம் புரண்டு பெட்டிகள் கவிழ்ந்து மக்கள் இறந்தே போனாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 300க்கு அதிகமான மக்கள் இறந்து போயிட்டாங்க. 1000க்கு அதிகமான மக்கள் படுகாயத்தில் இன்னும் சியு பிரிவில் அட்மிட்டில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் பார்த்திங்கன்னா பல மக்கள் உடல் யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்படி கொடூரமாக மோசமான விபத்து தான் இந்த கோரமண்டல் ரயில் விபத்து. இந்த விபத்து நடைபெற்ற உடனே இந்தியா முழுவதுமே ஒரு உலுக்கியது. ரயில்வே இன்டர்லாக்கில் ஏற்பட்ட சின்ன குழப்பம்தான் இந்த ரயில் விபத்துக்கு முக்கிய காரணமாக கருதப்படுது. இதை பற்றி பார்த்திங்கன்னா தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் விசாரணை நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோரமண்டல் ரயிலை இயக்கிய பைலட்டும் அவர் குடும்பத்தாரை பற்றி தான் இன்றைக்கி ஒரு மோசமான தகவல் வெளியாகி உள்ளது. விபத்து நடைபெற்ற, அதாவது கோரமண்டல் ரயிலை இயக்கிய, அதாவது ஷெமாரோவில் இருந்து சென்னைக்கு புறப்பட்டு கொண்டிருந்த அந்த ரயிலை இயக்கிய அந்த பைலட்டு பேர் தான் குணாநிதி மெஹந்தி. இவர் பார்த்திங்கன்னா ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர். அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்டாக் என்ற ஒரு ஊரில் உள்ள இவர் நாகூர் பாடா என்ற ஒரு பகுதியை சேர்ந்தவர். இது பார்த்திங்க அப்படின்னா கட்டாக் பகுதியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்த கோரமண்டல் விபத்தில் பார்த்திங்கன்னா குணாநிதி மெஹந்திக்கு பார்த்திங்கன்னா மிக மோசமான அடிபட்டு காயங்களோடு தான் அவர் மீட்கப்பட்டார். அப்போது மீட்கப்பட்ட போது பார்த்திங்கன்னா அப்படின்னா ஐசியூ பிரிவில் சேர்க்கப்பட்டு மூச்சு பேச்சு இல்லாமல் தான் 5 நாட்கள் அப்படியே இருந்தார். அப்புறம் தான் அவருக்கு மூச்சு பேச்சே வந்தது. அவருக்கு பார்த்திங்கன்னா தலையில் பலத்தாடி, உடம்பு முழுவதும் எலும்பு முறிவு, அதிகமான காயங்களோடு தான் அவர் சேர்க்கப்பட்டு மீட்கப்பட்டார். உயிர் பிழைச்சதே கடவுள் புண்ணியம் தான் சொல்லிட்டு இன்றைக்கி மக்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவர் பார்த்திங்கன்னா 5 நாட்களுக்கு முன்பாகவே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டிற்கு அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. இதை பற்றி ரயில்வே துறையில் விசாரிக்கப்பட்ட போது அவருடைய குடும்பத்துக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு தகவலுமே கொடுக்கப்படலை. ஏன்னு பார்த்திங்கன்னா இது அவருடைய தனிப்பட்ட விஷயம், உடல்நலம் சம்மந்தப்பட்டது, அதனால் நாங்கள் எந்த ஒரு காரணத்துக்குமே முன் வரலன்னு சொல்லிட்டு ரயில்வே ஒதுங்கிருச்சு. இதை பற்றி அவர் அண்ணனிடம் விசாரிக்கும் போது, அவர் குடும்பத்தாரும் ரயில்வே ஊழியர்கிட்ட விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. ஆனாலும் அவர் அண்ணன் பார்த்திங்க அப்படின்னா குணாநிதி மெஹந்திக்கு எப்படி உடல்நலம் இருக்குது, எந்த நிலையில் அடிபட்டிருந்தார், எப்படி கிடந்தார், எப்படி உயிர் பிழைச்சார், எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி கேள்வி பார்க்கும்போது ரயில்வே எந்த ஒரு பதிலுமே தரலை. ஆனால் விபத்து நடந்தபோது பார்த்திங்கன்னா என் அண்ணன் தான் பைலட்டாக இருந்ததாக சொல்லப்படுது. கடந்த 27 ஆண்டுகளாக என் அண்ணன் பணியில் ரயில்வே ஊழியராக வேலை பார்த்துட்டு வரான். ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் மேலே எந்த ஒரு புகாரோ குற்றமோ ஏற்படவே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா அவர் எந்த ஒரு தப்புமே செய்யலை. அது மட்டும் இல்லைங்க, என் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா என் அண்ணனால் தான் இந்த விபத்து நடந்துருச்சு, இவனால் தான் ஏதோ தப்பு செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் என் அண்ணன் பார்த்திங்க அப்படின்னா
குணாதி மெகாந்தி வந்து எந்த ஒரு தப்புமே செய்யலை. இதை பற்றி ரயில்வே ஊழியர்கிட்ட கேட்டபோது பார்த்திங்கன்னா எந்த ஒரு தகவலுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கோரமண்டல் ரயில் விபத்து பார்த்திங்கன்னா எப்படி நடந்தது, யாரால் நிகழ்த்தப்பட்டது, தவறா இல்லை உண்மையிலே முடிவெடுக்கப்பட்டதா, இதை பற்றி பல கோணத்தில் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. அதாவது சிஆர்எஸ், சிபிஐ போன்ற சார்பில் வந்து இந்த விபத்து குறித்து விசாரணை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருது. இதனால் பார்த்திங்க அப்படின்னா இந்த பைலட் அதாவது குணநிதி மெகாந்தி டிஸ்சார்ஜ் ஆன மறு செகண்டே பார்த்திங்கன்னா சிஆர்எஸ், சிபிஐ போன்ற அதிகாரிகள் வந்து அவரை வந்து காவலில் எடுத்து விசாரிப்பதாக சொல்லப்படுது. இதனால் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதாவது குடும்பத்து உறவினர்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அவரை ஒர்க்காக கூட பார்க்கவே இல்லை. இந்த விபத்துக்கு இவர் தான் உடந்தையா இல்லை இவரோட சேர்ந்து யார் செஞ்சுருக்கிறாங்க, அது மட்டும் இல்லை இவரால் நிகழ்த்தப்பட்டதா இல்லை இந்த விபத்தில் குணாநிதி மெகாந்திக்கு தொடர்பு இருக்கா இல்லை இவர் தப்பு செஞ்சாரா, அது மட்டும் இல்லை இவரோட இருந்த பைலட்டுகள் யார், இவருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருன்னு சொல்லிட்டு 55 பேருக்கு மேலே நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் 55 பேரில் வந்து பாதிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த விசாரணையில் கலந்து கொண்டு தன்னுடைய பதிலை சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் பல மக்கள் வந்து அதாவது இன்னும் பல அதிகாரிகள் வந்து இந்த விசாரணையில் கலந்து கொள்ளவே இல்லை. என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லிட்டு தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விசாரணையில் பார்த்திங்க அப்படின்னா 2 விதமான விசாரணை வந்து தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா விசாரணை ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா ரயில் விபத்து எப்படி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த விமானத்தில் வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு விசாரணை படுத்திட்டு வராங்க. ஆனால் மறுபக்கத்தில் பார்த்திங்கன்னா குற்றம் ஏற்படுவதற்கான அலட்சியமாக இருந்த அதிகாரிகள் யாருன்னு சொல்லிட்டு மறுபக்கம் கோணத்தில் அலசி ஆராய்ஞ்சிட்டு வராங்க. இதில் பார்த்திங்கன்னா பல முக்கியமான அதிகாரிகள் வந்து சிக்குவதாக சொல்லப்படுது. இந்த விபத்து குறித்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஆரில் வந்து சில சட்டங்கள் பிரிவில் தான் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம் 337, 338, 304 அலட்சியத்தால் மரணத்தை ஏற்படுதல் மற்றும் 34 பொது நோக்கம் மற்றும் ரயில்வே சட்டம் பிரிவுகள் 153 ரயில்வே பயணிகளுக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் சட்டவிரோத மற்றும் அலட்சிய நடவடிக்கை 154 மற்றும் 175 உயிருக்கு ஆபத்து. இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா கோரமண்டல் ரயில் விபத்தை பற்றி எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பார்த்திங்கன்னா விசாரணை இன்னைக்கு வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. ரயில்வே சட்டத்தின் முக்கிய பிரிவான 153 மட்டுமே தண்டனை செஞ்சால் 5 வருஷம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஜெயில் இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஆனால் மற்ற சட்டப்பிரிவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 2 to 3 வருஷங்கள் மட்டுமே காவலில் இருப்பதாக அதாவது தண்டனையில் இருப்பதாக சொல்லப்படுது. வெகு சீக்கிரத்தில் பார்த்திங்கன்னா ரயில்வே ஊழியர்கள் வந்து மாட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அலட்சியத்தால் டெக்னாலஜி புது முறையில் அப்டேட் பண்ணாதனால பார்த்திங்கன்னா இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது சிக்னல் லாக் அதாவது இன்டர்லாக் ஏற்பட்டதுனால தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக முதல் தகவல் அறிக்கையில் சொல்லப்படுது. அதனால் பார்த்திங்கன்னா பல அதிகாரிகள் அலட்சிய போக்க தான் சொல்லப்படுது. இதனால் பார்த்திங்கன்னா விரைவில் வந்து பல அதிகாரிகள் வந்து மாட்டி தவிக்க போகிறாங்க கண்டிப்பாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு கொஷின் தான், கோரமண்டல் விபத்தை குறித்து அந்த விபத்தில் ஏற்பட்ட மக்களை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா விரைவில் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோரமண்டல் விபத்தை குறித்து அது மட்டும் இல்லை இந்த தண்டனை பிரிவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் யார் மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. லைக் பண்ண கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.